ಹದಿಮೂರನೇ ಅಧ್ಯಾಯ ಎಂಟನೇ ವಾಕ್ಯವನ್ನ ಓದ್ತಾ ಇದೀವಿ ನಾವು. ಇಬ್ರಿಯರ್ ಕೇಳಿದ ನಿರ್ಭಮ್ ಪದಿಮೂರು ಎಟ್ಟೈ ನಾವು ವಾಸಿತುಕೊಂಡಿರೋ ಎಲ್ಲರೂ ತೆಗೆದು ಟಕ್ ಟಕ್ ಅಂತ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ಅಲ್ಲಿ ಓದ್ರಿ. ಎಡುತ್ತವಂಗ ಉಂಗಲೋಡಿಯ ಮೊಳಿಗಳ ನೀವ್ ವಾಸಿಕನು. ಮೈಕ್ ಬರ್ತಿದ್ದು ಮೈಕ್ ಅಲ್ಲಿ ಹೋದ್ರಿ. ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ನಿನ್ನೆಯೇ ಇದ್ದ ಹಾಗೆ ಈ ಹೊತ್ತು ಇದ್ದಾನೆ, ನಿರಂತರವೂ ಹಾಗೆಯೇ ಆತನಿರುತ್ತಾನೆ. ಆಮೆನ್ ಅಂದ್ರೆ ಆಮೆನ್. ತಮಿಳಲ್ಲಿ ಹೋದ್ರಿ, ಕನ್ನಡದಲ್ಲಿ ಹೋದ್ರಿ, ಇಂಗ್ಲಿಷ್ ಅಲ್ಲಿ ಹೋದ್ರಿ, ಯಾವ್ದೆಲ್ಲ ಬೇಗ ಹೋದ್ರಿ. ನಿನ್ನೆಯೂ ಇವತ್ತು ನಾಳೆ ಎಂದಿಗೂ ಬದಲಾಗಿ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತು ನೇತ್ರ ಇಂದ್ರೂ ಎಂದ್ರೂ ಮಾರಾದವರಾಗಿ ಇರುತ್ತಾರ. ಅಂದ್ರೆ ಅರ್ಥ ಏನೇ ಅಪಡಿನ ಅದರ ಅರ್ಥ ಏನ ಈಗೆಲ್ಲ ನನ್ ನೋಡ್ಬೇಕು ಎಲ್ಲ ಹಿಂಗೆ ಪಾಕೋಣ. ಸೊ ಅದರ ಅರ್ಥ ಏನ ಅದರ ಅರ್ಥ ಏನ ಇಸ್ ಕಾಲ್ಡ್ ದ ಓಮ್ನಿ ಪೊಟೆಂಟ್ ಅವರ್ omnipotent ange avke avar omnipotent he is the omniscience avar omniscience and he is the omnipresence avar omnipresence sarva vyapiyo sarva jagadalli sarva time alli ella samayadalli ella vele ella jagadalli ella samayadalli iruva obbe obbe devana yesu appa sarva edangalilum sarva nerathilum sarva vallame ullavarai avar engum inda edathilum eppozhudum ಇರುಕ್ರವರಾಯ್ ಇರುಕ್ರಾ ಯಾವತ್ತು ನಮ್ಮ ಜೊತೆ ಇಲ್ಲಿರುವ ಒಂದು ದೇವರಾಗಿದ್ದಾನೆ. ಎನ್ರೈಕು ನಮ್ಮೋಡು ಕೂಡ ಇರುಕ್ರ ಒಂದು ದೇವನಾ ಇರುಕ್ರಾ. ನಿನ್ನೆ ಇದ್ದವರು ಇವತ್ತಿಲ್ಲ ಅಂತ ಬಹಳ ಮಂದಿ ಬಹಳ ವಿಷಯಕ್ಕಾಗಿ ನಾವು ಹೇಳ್ತೇವೆ. ಅನೇಕ ಕಾರ್ಯಗಳನ್ನ ನಮ್ಮ ಸುಲ್ವೋ ನೇತ್ರಕ್ಕೆ ನಮ್ಮ ಕೂಡ ಇರುವವಂಗ ಇನ್ನಕ್ಕೆ ಇಲ್ಲ ಅನ್ಸಲ್ಲಿ ಹೌದಾ ಇಲ್ವೋ ನಮ್ಮ ಒಳ್ಳೆಯ. ಆದ್ರೆ ಈ ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಹಂಗಲ್ಲ ಆಂಡವರಾಗಿ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತ ಅಪ್ಪಡಿಯಲ್ಲ. ನಿನ್ನೆ ಇದ್ದವರು ಇವತ್ತು ಇದ್ದಾರೆ, ನೆಕ್ಸ್ಟ್ ಇರುವವರು ಇಂದ್ರೈಕ್ಕೂ ಇರುತ್ತೆ, ಇವತ್ತು ಇದ್ದವರು ನಾಳೆನೂ ಇರ್ತಾರೆ, ಇಂದ್ರೈಕ್ಕೆ ಇರುಕ್ರವರು ನಾಳೆಕ್ಕೆ ಇರುಪಾರ. ನಾಳೆ ಅಂದ್ರೆ ಈ ವರ್ಷದ ಪೂರ್ತಿ ದೇವರು ನಿಮ್ಮ ಸಂಗಡ ಇದ್ದ. ನಾಳೆಗೆ ಸೊಲ್ಲಬಹುದು ಇಂದ ಆಂಡು ಮುಳುವುದು ಆಂಡವರು ಉಂಗ ಕೂಡ ಇರುಪಾರ. ಯಾರು ಬೇಕಾದ್ರೂ ಬದಲಾಗಬಹುದು, ಯಾರು ವೇಣಾಲು ಮಾರಲಾಂ. ಅಲ್ಲ ಅಪ್ಪ ಯೇಸು ಬದಲಾಗಲ್ಲ, ಆಂಡವರಾಗಿ ಯೇಸು ಮಾರಾದವ. ಪಕ್ಕದಲ್ಲಿ ನೋಡಿ ಹೇಳ್ರಿ, ಪಕ್ಕದ್ಲ ಬಾ ಸೊಲ್ಲುಂಗ, ನೀನು ಚೇಂಜ್ ಆಗ್ಬೋದಣ್ಣ, ನೀ ಮಾರಲಾಮ, ನೀನು ಚೇಂಜ್ ಆಗ್ಬೋದ ಅಕ್ಕ, ನೀನು ಮಾರಲಾಂ. ಯೇಸು ಚೇಂಜ್ ಆಗಲ್ಲ, ಯೇಸು ಒಲ್ಕೊಳ್ಳೋದು ಮಾರ ಮಾಟ. ನಿಮ್ಮ ಪ್ಲಾನ್ ಇಂದ ನೀ ಚೇಂಜ್ ಆಗ್ಬೋದು, ಉಂಗುರೋಡಿಯ ಕೆಟ್ಟತ್ತಿ ನಿಮಿತ್ತ ನಿಂಗೆ ಮಾರಲ್ಲ. ಆದ್ರೆ ಅವ್ರು ಹಾಕಿದ ಪ್ಲಾನ್ ಇಂದ ಅವ್ರು ಬದಲಾವಣೆ ಆಗೋದಿಲ್ಲ, ಅವ್ರ ವೈತಿರ್ಕರ ಕೆಟ್ಟತ್ತಿಲ್ಲ ಅವ್ರು ಒಲ್ಕೋದು ಮಾರಾದವ. ನಮ್ ಪ್ಲಾನ್ ಚೇಂಜ್ ಆದ್ರೆ ಏನು ಉಪಯೋಗ ಇಲ್ಲ ಬಿಡ್ರಿ. ಇವಾಗ ನಮ್ಮೊಡೆಯ ತಿಟ್ಟ ಮಾರಣ ಒಂದು ಪ್ರಯೋಜನ ಇಲ್ಲ. ಆದ್ರೆ ದೇವರ ಪ್ಲಾನ್ ಚೇಂಜ್ ಆದ್ರೆ ಏನಾಗುತ್ತೆ ಗತಿ? ಆಮೇಲೆ ಕರ್ತರುಡಿಯ ತಿಟ್ಟ ಮಾರುಮಾನಲ್ ನೆಲಮೈ ಎನ್ನ. ನಮ್ಮ ದೇವರು ನಿತ್ಯ ನಿರಂತರ ಚಿರಕಾಲ ಇರುವ ದೇವರಾಗಿದ್ದಾನೆ. ನಮ್ಮುಡಿಯ ಆಂಡವರ್ ನಿತ್ಯ ನಿರಂತರವಾಗಿ ಎಂದ್ರೆಂದ್ರೆಕ್ಕೂ ಇರುಕ್ರ ದೇವನಾ ಇರುಕ್ರ. ಈ ವಾಕ್ಯದ ಅರ್ಥ ಏನು? ವಸನತ್ತೊಡೆಯ ಪೊರುಲ್ ದಾನೆನ್ನ ಸರ್ವಶಕ್ತನು, ಅವರ್ ಸರ್ವ ವಲ್ಲಮೆ ಉಳ್ಳವರ್. ಸರ್ವಶಕ್ತನು, ಅವರ್ ಸರ್ವ ವಲ್ಲಮೆ ಉಳ್ಳವರ್. ಹಿಸ್ ನೇಮ್ ಇಸ್ ಎಲ್ ಶಡಾಯ್. ಅವರುಡಿಯ ನಾಮಂ ಎಲ್ ಶಡಾಯ್. ಈ ವಾಕ್ಯದ ಕಂಪ್ಲೀಟ್ ನಿನ್ನೆ ಇವತ್ತು ನಾಳೆ ಅಂದ್ರೆ ಈ ಮೂರು ದಿನಗಳ ಮೂರು ಸಮಯದಲ್ಲಿ ಇರಬೇಕಂದ್ರೆ ಅವ್ರು ಒಬ್ಬರಿಂದ ಮಾತ್ರ ಸಾಧ್ಯ ಆದ ದೇವರಿಂದ. ಇಂದ ವಸನ ಚಲದೆ ನೆಟ್ಟರಿಕ್ಕೂ ಇಂದ್ರಿಕ್ಕೂ ನಾಳೆಯು ಎಂದು ಸೊಲ್ಲ ಬೆಳೆದು ಇಂದ ಮೂರು ಕಾಲತ್ತಿಲೂ ಇರುಕನು ಸೊನ್ನ ಅದು ಒರುತ್ತರಾಲ್ ಮಾತ್ರವೇ ಮುಡಿಯಂ, ಅದು ಅವರಾಲ್ ಮಾತ್ರವೇ ಮುಡಿಯಂ. ನಮಗೆ ಹೇಳಬಹುದು ನಿನ್ನೆ ಅಂತ ಹೇಳಬಹುದು, ನಮ್ಮಳ ಪಾತ್ರ ಸೊಲ್ರ ನೆಟ್ಟರಿಕ್ಕೆ ಇವರು ಇರುಂದಾರೆ ಈಗ ಹೇಳ್ಬೋದು ಈಗ ಇದೀನಂತ. ಇಪ್ಪೋ ಇನ್ನಿಗೆ ಸೋಮ ಇನ್ನಕ್ಕೆ ಇವ್ರು ಇರುಕ್ರಾರೆ ಅಂದ್ರೆ ನಾಳೆ ನೀವ್ ಇರ್ತೀರಂತ ಏನ್ ಗ್ಯಾರಂಟಿ? ಆ ನಾಳೆಕ್ಕೆ ನಮ್ಮ ಇರುಪ ಅಂತ ಸೊಲ್ಲಿ ಎನ್ನ ನಿಶ್ಚಯ ಯಾವ ಗ್ಯಾರಂಟಿ ಇಲ್ಲ, ಅದಕ್ಕೆ ಎಂದ ನಿಶ್ಚಯ ಕಡೆ ಯಾವ್ದು ಇಲ್ವೋ ಮೌಲ್ಯ. ಎಷ್ಟು ಜನ ನಾಳೆ ನೀನ್ ನಾನು ಇರ್ತೀನಂತ ಯೋಚನೆ ಮಾಡ್ತೀರಾ? ಎತ್ತನ ಪೇರ್ ನಾಳೆಗೆ ನಾ ಇರುಪೇನ್ನು ಸೊಲ್ಲಿ ಉರುದಿಯಾ ಸೊಲ್ಲ ಮುಡಿಯೋ? ಯಾರು ಸುಮ್ಮನೆ ಹೆಸರು ಹೇಳಬಹುದು, ಸುಮ್ಮ ವೇಣ ಕೇಳ ಕೇಳಿ ಬದಲ ಹಂಡ್ರೆಡ್ ನಾನು ನಾಳೆ ಬಸ್ಗೆ ಬರ್ತೀನಂತೆ ಅವನ್ನು ಚಾಲೆಂಜ್ ಮಾಡಕ್ಕ. ಆನಾ 100% ನಾಳೆ ದಿನದಲ್ಲಿ ನಾನು ಉಯಿರೋಡೆ ಇರುಪೇನ್ನು ಸೊಲ್ಲಿ ಯಾರೇ ಸೊಲ್ಲಿಯ. ನೋಡ್ರಿ ಈ ವಾಕ್ಯ ನೀವು ಹೇಳುವಾಗ ನಮ್ಮ ಯೇಸು ಮನುಷ್ಯ ಇವತ್ತು ನಿನ್ನೆ ಇರ್ಬೋದು, ಆದ್ರೆ ನಾಳೆ ಡೌಟ್ ಮನುಷ್ಯ. ಪಾರಂಗ ಇಂದ ವಸನ ಚೊಲ್ಲ ಬಿಡುದು ನೆಟ್ರಿಕ್ ಇಂದ್ರಕ್ಕಿ ನಾಳಕ್ಕಿನೇ ಮನುಷ್ಯನ ನೆಟ್ರಿಕ್ ಇಂದ್ರಕ್ಕಿನ ಸೊಲ್ಲಾ ಅನ್ನ ನಾಳಕ್ಕಿ ಅಪ್ಪ ಎನ್ನಬಹುದು. ಅದ್ರಲ್ಲಿ ಅವ್ರ ಉರುದಿ ಇಲ್ಲ ನಮಗೆ. ನಮಗೆ ನಾಳೆ ಬಗ್ಗೆ ಚಿಂತೆ ಮಾಡೋದಕ್ಕೆ, ನಾಳೆ ಬಗ್ಗೆ ಪ್ಲಾನ್ ಮಾಡೋದಕ್ಕೆ, ನಾಳೆ ನಾವು ಜೀವಿಸ್ಬೇಕೆಂಬ ಈ ಕಾರ್ಯಗಳು ಯಾವ್ದನ್ನು
நம்மை கையில் குடல் பட்டி இல்ல. பாருங்க நாளைய தினத்தை குறித்து நாம யோசிக்கணும், சிந்திக்கணும், வேலை செய்யணும்னா இதை குறித்து எந்த ஒரு திட்டத்தையும் தீர்மானிக்க நமக்கு வந்து அந்த உறுதி இல்ல. திருமணம் செஞ்சுக்கிறாங்க, பேரும் புகழும் எல்லாத்தையும் என்ன ஆகுது போகிறது புரியுது. நான் சொல்ற காரியம் அந்த கூட இருந்த அந்த நபர் மரித்து போன மாத்திரத்திலே நான் ஏன் மாடுவேக்கோ அதை வரைந்து திட்டம் வகுத்து வைத்திருக்கிற அவரிடத்தில் மாத்திரமே அது உண்டு. ஒன்னே தாரீக்கு நைட்டு மத்திய ராத்திரி ஒரு வார்த்தை நீங்க எழுத்தாய் ஒன்னாம் தேதி ராத்திரி இந்த வார்த்தையை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருந்தேன். சர்வசக்தனான தேவர், சர்வ வல்லமை உள்ள தேவன் எவாக நம்ம பிளான் மாடுற எப்பொழுது நம்மை குறித்து திட்டம் போட்டாரு, எவாக நம்மக்கு டிஎன்ஏ நம்மக்கு டிசைன் மாடுற என்றைக்கு நம்முடைய மரபணுவை அவர் வரைந்து வைத்தார், எவாக நம்ம பக்கம் ப்ளூ பிரிண்ட் மாடுற என்றைக்கு நம்மை குறித்தான ப்ளூ பிரிண்டை உருவாக்கினார், எவாக எப்போ எப்போ ஐயோ தாய் கர்ப்பத்தில் தாயின் கர்ப்பத்திலேயா? நோ நெவர் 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 இல்ல இல்ல. இந்த ஜகத் உற்பத்திக்கு முன்பே நின்னு வகை நான் தெரிஞ்சிட்டேன்னு வாக்கியம் வருது. இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே உன்னை குறித்து அறிந்திருக்கிறேன் என்று வசனம் சொல்லுது. ஆமென். ஆமென். முடிகள் இத்தனை நீளம் இருக்கணும் சொல்லி யார் டிசைன் பண்ண? எப்ப டிசைன் பண்ணப்பட்டது சொல்லுங்க? சோ பிரசியஸ் வி ஆர், எவ்வளவு ஒரு மேன்மையானவர்கள், அமூல்யமானவர் நாம் தேவரே, எவ்வளவு கர்த்தருக்கென்று நாம் மேன்மையானவர்களா இருக்கிறோம். தேவர் எவாக பிளான் பண்ணிட்டார் நோட்ரி பாருங்க, நம்ம ஆண்டவர் எப்ப திட்டம் போட்டார் பாருங்க நோட்ரி. ஒரு கம்பெனி இருந்தா ஒரு ப்ளூ பிரிண்ட் கழுத்தரை இத்தனை ப்ராடக்ட் நீ மாடி கொடுத்தேங்க. இப்ப கம்பெனில இருந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் அனுப்புறாங்க, ஒரு டிராயிங் அனுப்புறாங்க, எப்படி நீங்க செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுங்க. அது எவாளோ அக்கித்தர டிராயிங், அந்த டிராயிங் என்னைக்கோ போட்டுருப்பாங்க, அது சாங்ஷன் ஆகி, அது சாங்ஷன் ஆகி இந்த ஒரகடை சப் கம்பெனிக்கு வரதே வெளியே சப் கம்பெனிக்கு யார் மாடிது, யார் செஞ்சது, எவ்வளவு மாடிது, எப்ப செஞ்சது? இட் இஸ் பிஃபோர்,
முன்பதாகவே ஆண்டவர் அதை குறித்து தீர்மானம் வைத்திருந்தார். ஜகத்து உற்பத்திக்கு முன்பே நம்ம பகை தேவர் தெரிந்தாரே. இந்த உலகம் உருவாக்கப்படுகிறதற்கு முன்பதாகவே நம்மை குறித்து தேவன் அறிந்திருக்கிறார். எவத்து வரைக்கும் நம்ம பகை தெரிந்தாரு, எந்த நாள் வரைக்கும் நம்மை குறித்து ஆண்டவர் தெரிந்து வைத்திருக்கிறார். God knows our birthday. கர்த்தருக்கு தெரியும் இன்னைக்கு நம்முடைய பிறக்க போகிற நாள். மனுஷனுக்கு தெரியும் அவனுடைய பிறந்த நாள். அதே மனுஷனுக்கு அவன டெத் டே கொத்தா. ஆனா மனுஷனுக்கு அவனுடைய அந்த மரணத்தின் நாள் தெரியுமா? சாய தின கொத்தா. அவன் மறிக்க போகிற நாளை குறித்து மனிதன் அறிவானா? ஒட்டி தின கொத்து. அவன் பிறந்த நாள் தெரியும், அதை சாய்வ தின கொத்தா. ஆனால் மறிக்க போகிற நாள் தெரியுமா? ஒத்தில்ல, தெரியாது. எஜன்னைக்கு நான் கொத்திதான் தீரு. எத்தனை பேர் சொல்ல முடியும் எனக்கு தெரியும்? சூசைட் மாட கட்டன் மாட்டாரு. சிலர் வந்து செத்தே போகணும்னு சொல்லி அட்டெண்ட் பண்ணுவாங்க. அக்கா போத்தாரு. சிலர் ஃபேன்ல அந்த கவர் கட்டுவாங்க. ஃபேனைக்கு தூ பண்ணுவாங்க. அந்த ஃபேனை பிடிங்க விழுந்துருவாங்க. நீ பிளான் மாடுவேக்கு தேவ நீ சாயோதே. அங்க நீ சாகணும்னா கூட ஆண்டவர் தான் பிளான் பண்ணணும். நீ மேலே பாவிக்கு பில்டிங் இருக்கோ. மேல இருந்து கணத்துல குதிக்கிறேன்னு வச்சுக்கோ. அது நீரே இருக்கல. அந்த கணத்துல தண்ணி இருக்காது. தேவர் பிளான் மாடுவே. ஆண்டவர் திட்டம் போடணும். ஆமென். ஆமென். செத்து போற வேலை நம்முடையது அல்ல. உங்களுக்கு அந்த பிறந்த நாள் தெரிகிறது. நம்ம மரணத்தின் கொத்தியில நோடு. நம்மளுடைய மரணத்தின் தேதி உங்களுக்கு தெரியும். பிறந்த நாளும் ஆண்டவராக இயேசுவுக்கு தெரியும். அதே போல உங்களுடைய டெத் டேவும் ஆண்டவருக்கு தெரியும். என்ன அர்த்தம்? நீ வருஷம் சாய்க்கிறான்னு போறீங்க. எவ்வளவு காலம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்? 50 வருஷம் வருஷம் இருக்கிறவங்களுக்கு இன்னும் எவ்வளவு வருஷம் இருக்கு? வயதெல்லாம் முதிர்ந்து வரும்போது எல்லாம் வயதானவங்க வரும்போது எப்படி இருக்கு? நம்ம சர்ச் எல்லாம் எல்லாமே முதிரும் வயதுள்ளவர்களா இருப்பாங்க. உங்களுடைய தேவையான அத்தனை அத்தியாவசியங்கள் அதே போல அப்பா இந்த பூமியின் மேல் உன்னை சிருஷ்டித்து இருக்கிறார் என்றார். நீர் ஆத்தார் உனக்கு அவர் நீர் பாய்ச்சுவார். ஏனென்றால் சிருஷ்டி எல்லா ஜகத்து உற்பத்தி ஆகக்கு முன்சேனே நின்ன பகை எல்லாம் தீர்த்திருந்தார். ஏனென்றால் உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே உன்னை குறித்து அவர் நன்கு அறிந்திருக்கிறார். என்னை குறித்து, என் வாழ்க்கையை குறித்து நாளைக்கு என்ன ஆக போகுதுன்னு சொல்லி நீங்க கவலைப்படுறீங்களா? நீ வல்ல கவலைப்பட வேண்டியது நீங்கள் அல்ல. நிம் அப்பா அம்மா, உங்கள் அப்பா அம்மா, நிம் அப்பா யாரு? உங்க அப்பா யாரு? சத்தமா சொல்லுங்க. யார் உங்களை குறித்து கவலைப்பட வேண்டும்? போட்டு போட்டு மக்களை தான் இங்க இவ்வளவு சிறு பிள்ளைகள் இருக்கிறீங்க. ஐயோ, எனக்கு சாப்பாடு வேணும் இல்லையா? மக்கள் அதுதானா?
குழந்தைங்க அழுவாங்களா? அண்ணா சம்பாதி மாறுவேக்கல்ல, ஐயோ பணம் சம்பாதிக்கணுமே, எனக்கு பாஸ்டர் சால தொந்தரை இதை மக்களால் தரா, எங்க எனக்கு அவ்வளவு கடன் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இந்த பிள்ளைங்க அழுவாங்களா? யார் அழகு, யார் அழுவாங்க? தொட்டவரா, பெரியவங்களா, குழந்தைகளா, நிம்பகி ஆச்சரியம் பண்ணுவேன், உங்களை குறித்து யார் கவலைப்பட வேண்டும்? நீ வர்ற, நீங்க இல்லைங்க, நீ வரல, சொல்லுங்க நீங்க இல்ல, பிசினஸ் பத்தி நீ நல்லா சிந்தை பண்ணுது, பிசினஸ் குறித்து நீ இல்ல கவலைப்பட வேண்டியது, தெரிஞ்சது பாக்கி நீ நல்லா சிந்தை பண்ணுது, வேலையை குறித்து நீ இல்ல கவலைப்பட வேண்டியது, ஆரோக்கியம் பத்தி நீ நல்லா சிந்தை பண்ணுது, ஆரோக்கியத்தை குறித்து நீ இல்ல கவலைப்பட வேண்டியது, மேரேஜ் பத்தி நீ நல்லா சிந்தை பண்ணுது, திருமணத்தை குறித்து நீ இல்ல கவலைப்பட, சேவை பத்தி நீ நல்லா சிந்தை பண்ணுது, ஊழியத்தை குறித்து நீ இல்ல கவலைப்பட வேண்டியது, கண்டன் பத்தி கெஞ்சு பத்தி நீ நல்லா சிந்தை பண்ணுது, கணவனை குறித்து உன் மனைவியை குறித்தும் நீ இல்ல கவலைப்பட வேண்டியது, இனி உன் அப்பா இதுர, உனக்கு ஒரு தகப்பன் இருப்பாராக, இனி உன் அப்பா இதுர, உனக்கு ஒரு தகப்பன் இருப்பாராக, அப்பா நீ பாக்கி சிந்தேவா, தகப்பன் உண்மை குறித்து கவலை இல்ல, கண்ணீரன் உரசார், கண்ணீரை துடைப்பா, துக்கவன் தேகதாத்த, துக்கங்களை எடுத்து போயாதி என்ற நீ மக்களுக்கு எஷ்டு கஷ்டப்பட்டு நீ துதிக்கு அவருக்கு சகாயம் மாத்தியோ, அவரை போஷிச்சு அதிக்கிந்த எச்சாக்கி நன்னப்பா ஏசப்ப, நீ உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீ எப்படி கடின உழைப்பு நிமித்தம் அவரை போஷிக்கிறாயோ, அதை விட அதிகமாய் உன் தேவனாகிய இயேசு உன்னை போஷிப்பார். பெற்றோர்களை குறித்து அப்படியே
சண்டைப்படுவாங்களே தவிர விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. மத்திய இம்மானிதாரு இப்ப இங்க தினகரனும் இம்மானும் இருக்கிறாங்க. அவர் இப்பருந்து கேள்வி யாரப்பா பெஸ்ட் யாரு என்னன்னு இப்ப யாரப்பா பெஸ்ட்னா ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க? இம்மானி தினகர் அப்பானே பெஸ்ட் கேள்வி. இப்ப இம்மான் சொல்லுவானா தினகரன் அப்பா தான் பெஸ்ட்னு? இல்ல தினகரன் இம்மான் அப்பானே பெஸ்ட் தரா? தினகரன் சொல்லுவானா இம்மான் அப்பா தான் பெஸ்ட்னு? இல்ல அப்படி சொல்ல யாரப்பா யாருக்கு பெஸ்ட்? யாரப்பா யாருக்கு பெஸ்ட்? அவரப்பா அவங்க அப்பா அவனுக்கு பெஸ்ட். அவனுக்கு பெஸ்ட். நீங்க யாரு பெஸ்ட்? உங்களுக்கு யாரு பெஸ்ட்? நம்ம அப்பா கூட அப்பா எங்க அப்பா பெரிய ஏசப்பா பெஸ்ட். என்றைக்குமே அவரை குறித்து பெருமையாக பேசுங்கள். கற்றுத்தேர்ந்த போவது மேன்மையா அல்லது அரைகுறைமா கற்றுக்கொண்டிருக்கிற ஒரு மனிதனிடம் போவது மேன்மையா? யாவது பெஸ்ட்? எது சிறந்தது? எல்லாம் தெரிஞ்சிருவ வெற்றி இந்த ஓதல் என்ன? எல்லாவற்றையும் தெரிந்தவர்கள் பின்னாடி போனா என்ன ஆகும்? அப்பாவுக்கு எல்லாமே தெரியுமா? ஏசப்பாவுக்கு தெரியுமா? அவருக்கு ஒரு முடிவு இருக்கா? அவருக்கு ஒரு முடிவு இருக்கா? சொல்லுங்க. அவருக்கு ஒரு முடிவு இருக்கா? அவருக்கு முடிவே இல்ல. முடிவில்லாத ஒரு தேவனை பின்பற்றி போகிற ஜனங்களுக்கும் என்ன இல்ல? உங்களுக்கும் முடிவில்ல, எனக்கும் முடிவில்ல. ஒருவேளை முடிவு என்று ஒன்று இருக்குமானால் அவரே ஓமேகா. அவர் தான் ஓமேகா. அவரே முகஸ்தர். அவர் தான் முடிப்பார் நம்மளை. நீ சித்தமா கவலைப்படாதீங்க. நமக்கு சிறப்பான விமானத்தை எல்லாம் ஆண்டவர் புக் பண்ணி வச்சிருக்கோட மிக வேகமா போவோம். அவருக்கு கொஞ்சம் அவருக்கு தெரியும் நம்மளை எங்க கூட்டிக்கிட்டு போகணும்னு சொல்லி. ஒருவேளை ஈ வருஷம் ஃபிளைட் வரும்போது, ஒருவேளை இந்த வருஷம் அந்த ஃபிளைட் வரலாம், ராக்கெட் வரும்போது, ராக்கெட் வரலாம். அவர் சொல்லுறத அப்படியே செய்கிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வருஷம், இந்த வருஷம் அப்பா இயேசு ஏன் ஏல்தாரோ அதை அங்க மாட்டார். அப்பா இயேசு என்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்தார். எத்தனை கை தட்டிட்டீரா? எத்தனை பேர் கையை எடுத்துக்கொண்டு வாய் தட்டிட்டீரா? இன்றைக்கு என்னெல்லாம் தீர்க்கதரிசனமாய் அவர் உரைத்திருக்கிறாரோ, உனக்கு சொல்லி இருக்கிறாரோ அப்படியே நடக்க போகுது. சத்தமா சொல்லுங்க.
ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நம்ம கர்த்தனாத இயேசு கிறிஸ்தனாகிருவாத்தனையு ಸಿಲ್ವಾನನು ತಿಮೋತಿಯನು ನಿಮ್ಮಲ್ಲಿ ಪ್ರಸಿದ್ಧಿ ಪಡಿಸಿದ ದೇವರ ಮಗನಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಹೌದೆಂತಲೂ ಅಲ್ಲವೆಂತಲೂ ಎರಡು ಪ್ರಕಾರವಾಗಿರಲಿಲ್ಲ, ಆತನಲ್ಲಿ ಹೌದೆಂಬುದೇ ನೆಲೆಗೊಂಡಿದೆ. ಎತ್ತನೇ ಪೇರು ಪುರಿದು ನೀವು ಎಸ್ ದೋನ ನೀವು ಹತ್ತರಿಂದ ಓಕೆ ಆದಿಯಲ್ಲಿ ನಿಲ್ಲು. ಭೂಮಿಗೆ ಅಸ್ಥಿವಾರ ಭೂಮಿಗೆ ಅಸ್ಥಿವಾರವನ್ನು ಹಾಕಿದಿ. ಗಗನ ಮಂಡಲಗಳು ನಿನ್ನ ಕೈಯಿನ ಕೆಲಸ, ನಿನ್ನ ಕೈ ಕೆಲಸವಾಗಿದೆ. ಅವು ನಾಶವಾಗುವ ಅವು ನಾಶ ಆಗತ್ತೆ, ಆದರೆ ನೀನು ಶಾಶ್ವತವಾಗಿರುತ್ತ. கர்த்தாவே, நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியையாய் இருக்கிறது, அவைகள் அழிந்து போவும், நீரோ நிலைத்திருப்பீர். அவுகளன்னு மேலங்கி என்றியோ வஸ்திரதந்தியோ மடிசுத்தி மத்து அவு மார்படுவவு. நீனாதரோ ஏக ரீதியாகிதி, நின்ன வருஷங்களு முகிது ஓகுவுதில்ல. ஒரு சால்வையை போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போம், நீரோ மாறாதவராய் இருக்கிறீர், உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்றும் சொல்லுகிறது. ஆதியிலே பூமியை அஸ்திபாரமான தேவர் ஆக்குகிறது, ஆண்டவர் அஸ்திபாரப்படுத்தினார். ஆகாச மண்டலமும் அவர் கையில கெலுசா, வானங்கள் அவருடைய கரத்தின் ஒரு கிரியைகள், அவர்கள் நாசாகத்தே அவைகள் யாவும் அழிந்து போவும், அதில் நீர் நாசாகல், ஆனால் நீரோ அழியாமல் இருக்கிறீர் என்று வசனம் சொல்லுது. பயங்கரமான தேவன் ஆராதனை மாட்டாய், எவ்வளவு ஒரு பயங்கரமான தேவனை நாம் ஆராதிக்கிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தை ஓரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்குங்க, அது ஃபுல்ல நீர் ஆக்குறீங்க, அது ஃபுல்லா தண்ணி ஊத்துங்க, அது மேலே அவ இப்பர்சன் ஆக்குதுல, இப்போ அது மேல இந்த பர்ச போட்ட உடனே ஏனாகுது, பர்ச என்ன ஆகும், பர்ச சொல்லுங்க கவனிங்க ஏனாகுது என்னவாகும், மேல இருந்த உலக முடித்தா மேல இருமா உள்ள போயிடுமா, பர்ச ஏறு ஃபுல் வெயிட் இருந்த உலக போகுடுத்து, ஃபுல் வெயிட் இருந்தா உள்ள போயிடும். அதையில ஆமா இல்லையா, நீங்க எஸ்ட் கேஜி தீரா, எல்லாரும் நீங்க எல்லாம் எவ்வளவு கேஜி இருக்கீங்க, நாம 720 கோடி ஜனங்க எத்தனை டன்1,000,000,000 கோடி கேஜிகள் இந்த பூமி இருக்கலாம் சங்கீதத்துல இத குறித்து தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. வல்லமையான தேவன் இவங்க எல்லாம் நாசம் போகுது, இவைகள் எல்லாம் அழிந்து போகலாம், அதுல நீங்க
ನಾಶಾಗಲ್ಲ. ಆಮೇಲೆ ನೀ ಅಳಿದು ಪೋವಾಮಲ್ ವಸ್ತ್ರವಾಗಿರುವ ಈ ಆಕಾಶ ಮಂಡಲ ಬದಲಾವಣೆ ಆಗ್ಬೋದು. ವಾಹನಗಳ ಈ ವಸ್ತ್ರ ಪೋಲ ಇರ್ತಾರ ವಾಹನಗಳು ಮಾರಲಾಂ. நீரென்றைக்கும் மாறாதவடா இருக்கிறீர். என்ன வருஷக்கு கொலையே இல்லை. உம்முடைய ஆண்டுகளுக்கு ஒரு முடிவு என்பதே கிடையாது. அவருக்கே அந்திய இல்ல அந்த அவருக்கே முடிவு இல்லைன்னு சொன்னா அவர்ன ஹிம்பாலிசுவ தேவர மக்களுக்கு அதே அவரை பின்பற்றுகிற கர்த்தருடைய சனத்திற்கும் இதுதான். ஆமென். ஆமென். எஜனம் நம்பீரா எத்தனை பேர் நம்புறீங்க? எனக்கும் முடிவில்லை என்று நம்பிக்கை இருக்கு. எனக்கு முடிவில்லை என்று உனக்கு முடிவு இல்லை என்று குழப்பம். செத்து போயிடுமே அப்படின்னு சொல்றீங்க. மரணம் என்கிறது உங்களுக்கு ஆரம்பம். அந்நிய ஜனங்கள் மரித்து போய் நரகத்துக்கு போவாங்க. அவருடைய வழியை பின்பற்றி நடக்கிறவன் மரித்து போனாலும் அவன் உயிராக எழும்புவான் என்ற வசனம் சொல்லுது. மரணம் என்கிறது நமக்கு நமக்கு லாபம். லாபம் வேற தேசம் அந்த கிரகத்திற்கு அழிவில்லை. நாசமாகதே இருப்பவனின் ஜாதக்கு நாசமாகதே இருப்ப தேவர் நாசமாகலித்திரு நம்மன கறக்கொண்டு போகிறீர்கள். அழிவில்லாத ஒரு இடத்திற்கு அழிவே இல்லாத ஒரு தேவன் அழிந்து போகிற ஜனங்களாகிய நம்மை அழைத்து செல்கிறார். அவர் மறித்து உயிராய் எழுந்து வந்தார். மக்களும் அவரை நம்புகிற ஜனமும் கூட மறித்து உயிராய் எழுதுவார். சகல ஜனங்களுக்கும் ஜாதி மதத்தினருக்கும் ஆண்டவர் ஒரு நல்ல பாடத்தை கற்பித்தார். யாது ஆகலவோ எது முடியாதுன்னு எல்லாம் சொன்னாங்களோ அதன் மனுஷன் மறைத்து உயிரா எழுபானா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி சுமார் 7000 வருஷங்கள முன்சே விட்டு சாம்ராஜ்யங்களும் புறப்பட்டு வந்தது. பெற்றுக்கொள்ள ஜனங்கள் பேய்களுடனும் இந்த மந்திரங்களுடனும் சம்பந்தம் வைத்துக் கொண்டிருந்தார்கள்.
ಅಬ್ಸಲ್ಯೂಟ್ಲಿ ಟ್ರೂ ಇದು. ಇದೆಲ್ಲ ಉಣ್ಣೆಯಾನ ವಾರ್ತೆ. ಅನೇಕ ಸಿನಿಮಾದಲ್ಲಿ ನೀವು ನೋಡಬಹುದು, ಅನೇಕ ಪಡಗಳನ್ನ ನೀವು ಪಾಕಲಾಂ. ಅವರು ನಾವು ಎಲ್ಲಿ ಸಾಯಲೇಬಾರದು ಸಾಯಲೇಬಾರದು ಹಂಗೆ ಜೀವಂತರೊಳಗಾಗಿ ಇರಬೇಕಂತ ಅವ್ರು ಮಾಡುವ ಕೆಲಸಗಳ ಸಿನಿಮಾದಲ್ಲಿ ಎಲ್ಲ ನೀವು ನೋಡಿದ್ರು. ಮರಿತು ಹೋಗೇ ಕೂಡಾದು ಸಾಗ ವರಂ ಪೆರಣ ಸೊಲ್ಲಿ ಅನೇಕ ತೇವಿಲ್ಲದ ವೇಳೆಗಳ ಸೇರಿದ ಅನೇಕ ಸಿನಿಮಾಗಳನ್ನ ನೀವು ಮುಂದಿನ ನಾಟಕಗಳ ಪಾತ್ರ ಆರಂಭ ದಿನಗಳಲ್ಲಿ ನಿಂಬರುದು ನಂತನೇ ಮಾಡುದ ಆರಂಭ ನಾಟಕಗಳು ನಿಂಬರುದು ಇದೈತಾನ್ ಸಹಿತ. ಓಕೆ, ನಾನು ಸಾಯಲೇಬಾರದು ನಿತ್ಯ ನಿರಂತರ ನಾನು ಇರಬೇಕಂತ ಭೂಮಿ ಮೇಲೆ ಮರಿಕವೇ ಕೂಡಾದು ನಾನು ಇಂದ ಭೂಮಿ ಮೇಲೆ ನಿತ್ಯಮಾಯ ನಿರಂತರಮಾಯ ಇರ್ಕನ್ ಸೊಲ್ಲಿ ಆಸೆಪಟ್ಟ ನಾನೇ ಭೂಮಿ ಅರಸನಾಗಿರ್ಬೇಕಂತ ಪ್ರಯತ್ನ ಪಟ್ಟವರು ಮಾಡಿದ್ದೇನೆ. ಇಂದ ಭೂಮಿಗೆ ಅರಸನಾಗಿರ್ಕೊಂಡು ನಾನು ತಾನು ಸೊಲ್ಲಿ ಅನೇಕ ಮರ್ಚಿಸಿದ್ದೆ. ಯಾವಲ್ಲೂ ಇವತ್ತವರೆಗೆ ನಿಂತಿಲ್ಲ, ಯಾರೇ ಇನ್ನಕ್ಕೆ ನಿಕ್ಕಿಲ್ಲಂಗ. 2000 ವರ್ಷಗಳಾಗಿದ್ದ ಪ್ರಶ್ನೆಗಳ ನಪ್ಪ ಯೇಸು ಉತ್ತರ ಕೊಟ್ಟರು. 2000 ಆಂಡುಗಳ ಇರಿಂದ ಅವರು ಕೇಳ್ಬಿಕ್ಕೆ ಆಂಡವರಾಗಿ ಯೇಸು ಅವ್ರು ಬದಲ್ ಸೊಲ್ಲುಗ್ರ ಚಂಬಾರೇ ಆಮೆನ್. ಉತ್ತರ ಕೊಟ್ರ ಇಲ್ವೋ? ಬದಲ್ ಸೊನ್ನಾರಾ ಇಲ್ಲಿಯಾ? ಯೇಸು ಸತ್ರು ಉಳಿಪಟ್ರು ಮೂರನೇ ದಿನ ಎದ್ದು ಬಂದ್ರು. ಅವರು ಮರಿತ ಹೃದಯಕ್ಕೆ ಪಟ್ಟ ನಾಲಿಗೆ ಉಯಿರೋಡಿ ಎಳೆದು ಬಂದ. மரணமானது ஒரு முடிவு அல்ல, அது நமக்கு ஆரம்பமா இருக்கு. எப்பொழுது ஒருவன் கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறானோ அவனுக்கு நித்திய ஜீவன், அவனுக்கு தான் நித்திய ஜீவன். நம்பாரே எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது, எல்லாமே மாறலாம். ஏன் சேஞ்ச் ஆகத்தே என்ன மாறணும்? எஸ்ட் சின்னாக்கி 1 கொரிந்தியர் 15 வருது. 1 கொரிந்தியர் 15 பாருங்க எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கு. நீங்க இதெல்லாம் தோவை போதல்ல. ಅತನು ನಿರಂತರವಾಗಿರುವ ದೇವರು ನಮ್ಮ ಹತ್ರ ಏನು ಇಷ್ಟಪಡ್ತ ನಾವ್ ಹೆಂಗಿರ್ಬೇಕಂತ. ನಿರಂತರವಾಗಿರ್ಕರ ದೇವನ್ ನಮ್ಮಿಡತ್ಲ ಎದೈ ವಿರುಬುಗ್ರಾರ್, ನಮ್ಮ ಎಪ್ಪಡಿ ಇರ್ಕಣ ವಿರುಬ್ರಾರ್. 1 ಕೊರಿಂಥಿಯರ್ 15 42ನೇ ವಾಕ್ಯ ಓದ್ರಿ. 42ನೇ ವಸನದ ವಾಸಿಂಗ ಹೇಗೆ ಓದ್ರಿ? ಕನ್ನಡದಲ್ಲಿ ಓದ್ರಿ. ಸತ್ತವರಿಗಾಗುವ ಪುನರುತ್ಥಾನವು ಅದೇ ಪ್ರಕಾರವಾಗಿ ದೇಹವು ಲಯಾವಸ್ಥೆ ದೇಹವು ಲಯ ಅವಸ್ಥೆಯಿಂದ ಬಿತ್ತಲ್ಪಡುತ್ತೆ ನಿರ್ಲಯ ಅವಸ್ಥೆಯಲ್ಲಿ. ಆದರೆ ಎದ್ದು ಬರುವಾಗ ನಿರ್ಲಯ ಅವಸ್ಥೆ ನಿರ್ಲಯ ಅವಸ್ಥೆಯಲ್ಲಿ ಎದ್ದು ಬರುವುದು. ಓಕೆ, ಹೀನಾವಸ್ಥೆಯಲ್ಲಿ ಬಿತ್ತಲ್ಪಡುತ್ತದೆ, ಮಹಿಮೆಯಲ್ಲಿ ಎದ್ದು ಬರುವುದು. ನೋಡ್ರಿ, ಡಿಸೋನರ್ ಅಲ್ಲಿ ಬಿತ್ತಲ್ಪಡುತ್ತೆ ಮತ್ತೆ ದೇವರ ಮಹಿಮೆಯಿಂದ ಎದ್ದು ಬರುತ್ತೆ. ನಿರ್ಬಲಾವಸ್ಥೆಯಲ್ಲಿ ಬಿತ್ತಲ್ಪಡುತ್ತದೆ, ಬಲಾವಸ್ಥೆಯಲ್ಲಿ ಎದ್ದು ಬರುವುದು. ಪ್ರಾಕೃತವಾದ ದೇಹವಾಗಿ ಬಿತ್ತಲ್ಪಡುತ್ತದೆ, ಆತ್ಮಿಕ ದೇಹವಾಗಿ ಎದ್ದು ಬರುವುದು. ಪ್ರಾಕೃತ ದೇಹವಿರುವುದಾದರೆ ಆತ್ಮಿಕ ದೇಹವೂ ಇರುವುದು. ಮೊದಲನೇ ಮನುಷ್ಯನಾದ ಆದಮನು ಬದುಕುವ ಪ್ರಾಣಿಯಾದನೆಂದು ಬರೆದಿದೆಯಲ್ಲ, ಕಡೆ ಆದವನು ಬದುಕಿಸುವ ಆತ್ಮನು. ನೋಡ್ರಿ ಎಷ್ಟು ವ್ಯತ್ಯಾಸ ಇದೆ ನೋಡ್ರಿ, ಬರ್ಗ ಎವ್ಳ ವ್ಯತ್ಯಾಸ ಇರ್ತೀವಿ. ಮೊದಲನೇ ಆತ್ಮ, ಮೊದಲನೇ ಮನುಷ್ಯ ಆದಾಮ, ಮೊದಲ ಮನುಷ್ಯನಾಗಿ ಆದಾಮ್ ಅವನು ಬದುಕುವ ಪ್ರಾಣಿಯಾದನೆಂದು ಬರ್ತದೆ. ಓದಿ ಸಾಕ್ಬಿಡ್ರಿ, ನನ್ ನೋಡ್ರಿ. ಎಲ್ಲ ಹಿಂಗ ಪಾರ್ನಿ ಡೀಪ್ ಸ್ಟಡಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಎಲ್ಲರೂ. ನನ್ ನೋಡ್ರಿ ಪ್ಲೀಸ್ ಸೊಲ್ಲ. ಎಲ್ಲ ನನ್ ನೋಡ್ತಾ ಇದ್ದೀರಾ ರಾಜೇಶ್? ಎಲ್ಲ ನನ್ ನೋಡ್ರಿ, ಎಲ್ಲ ನನ್ ನೋಡ್ರಿ. ಎಲ್ಲ ಹಿಂಗೆ ಪಾರ್ನಿ, ಮೊದಲನೇ ಆದಾಮ ಏನಾಗಿದ್ದ? ಮೊದಲ ಆದಾಮ ಎನ್ನವಾರ್ನ ಬದುಕುವ, ಅವನ್ ಕೆಲ್ಸ ಅಷ್ಟೇ ಬದುಕೋದೆ. ಅವನ್ ಅವನೋಡಿ ವೇಳನ್ನ ಉಯಿರ್ ವಾಳ್ರದ. ಎರಡನೇ ಆದಾಮ ಯಾರು? ರೆಂಡಾಮ ಆದಾಮ ಯಾರು? ಯೇಸು ಕ್ರಿಸ್ತ. ಇವ್ರ ಕೆಲಸ ಏನ್? ಇವರೋಡಿ ವೇಳೆ ಏನ? ಬದುಕುವ ಪ್ರಾಣಿ ಬದುಕಿಸುವ ಅಂದ್ರೆ ಏನೇ ಅಪ್ಪಡಿ? ನನ್ನ ಓಲ್ಡ್ ಮ್ಯಾನ್ ಇಸ್ ಡೆಡ್. ಪಳೆಯವನ್ ಮರಿತು ಪುನಃ ಆದಾಮ ಸತ್ತೋದ. ಆದಾಮ ಮರಿತು ಪುನಃ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತ ನಿನ್ನ ಒಳಗೆ ಬಂದ್ರೆ, ಯೇಸು ಕ್ರಿಸ್ತ ಉನಕ್ಕುಳ್ ಬಂದಾಲ್, ಆಮೆನ್. ಅವರು ನಿನ್ನ ಬದುಕಿಸ್ತಾರ, ಅವರು ನಿನ್ನ ಉಯಿರ್ಪಿಕ್ಕಿರ. ಮೊದಲನೆಯ ಮನುಷ್ಯನಾದ ಆದಾಮನು ಬದುಕುವ ಪ್ರಾಣಿಯಾದನೆಂದು ಬರೆದಿದೆಯಲ್ಲ, ಕಡೆ ಆದಾಮನು ಬದುಕಿಸುವ ಆತ್ಮನು. ಆತ್ಮಿಕವಾದದ್ದು ಬದುಕಿಸುವ ಆತ್ಮ ಹೇಳ್ರಿ, ಉಯಿರ್ಪಿಕ್ಕಿರ ಆವಿಯಾನವ. ಆತ್ಮನೆ ಅಂತ ಹಾಡಲ್ಲಿ ಹಾಡ್ತೀವಲ್ಲ, ಉಯಿರ್ಪಿಕ್ಕಿರ ಆವಿಯೇ ಅಂತ ಸ್ವಲ್ಪ ಪಾಡ್ರಲ್ಲ. ಹೌದಲ್ವೋ? ಬದುಕಿಸುವ ಆತ್ಮ ಯಾರು?
உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் யார்? யாரு யாரு? அப்பா இயேசு. நம்ம அப்பா இயேசு. யாக்கு அவரு? ஏன் அவர்? அவரு பதுக்கிதாரு. ஏன்னா அவர் உயிரோடு எழுந்தார். சத்தவர் நீங்க நெபிசுவோதா? மறித்து போனவங்க உங்களை எழுப்பலாமா? யாராவது யாராவது சொல்லுங்க. சத்தோகிதாப்பா மழை பிரதேசத்தை வந்து உள்ள போகிறது இப்போ. ஐயோ மழை வருதுப்பா உள்ள போகணும்னு சொல்லி ஒரு செத்து போன பிணம் சொல்லுமா? எழுத்தா சொல்லுமா? இல்ல இல்ல. சத்தவர் யாருன்னு இன்னொரு முன்ன எச்சரிக்கை மாட்டாங்க. செத்து போனவங்க யாராலையும் இன்னொருத்தர் எச்சரிக்கை செய்ய முடியாது. சத்தவர் இன்னொருக்கு சகாயம் மாட்டாங்க. செத்து போனவங்க யாருமே உதவி செய்ய முடியாது. ஒன்றுமே செய்ய முடியாது. உயிர் இருக்குமானால் எல்லாமே செய்யலாம். ஜீவ எழுதி உயிர் எங்க இருக்கு? யாருகிட்ட இருக்கு? என் அப்பா இயேசு கிட்ட இருக்கு. அவருக்குள்ள நித்திய ஜீவன். ஆத்மவன் அழிந்து போகிற ஆத்மாவை நம்ம சரீரவன் நம்முடைய சரீரத்தை நாசமாகதே இருக்கும் ஆத்மா சரீரமாகி தேர்மாட்ட அழிந்து போகாத ஒரு சரீரமாய் கர்த்தர் நோடு நீங்களும் மாங்காவுடைய அந்த கொட்டை நல்லாவே இருக்காது. ஆனால் பீஜமன்ன மண்ணில் ஹாக்கி அந்த மாங்கொட்டைய மண்ணில் போட்டு மூடின பிறகு அந்த திங்களா ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு அப்படியே கொஞ்சம் துளிர் விடும். அழகானது மரமாகிடும். அது நிழல் கொடுத்து நிழல் கொடுக்கும். என்ன கொடுத்து என்ன கொடுக்கும்? நல்ல ருசியான கனி கொடுக்கும். நீங்க சென்னகிதியா? இப்ப நல்லா இருக்கா? ஒரு நாள் நம்முடைய சரீரம் உருவற்றதாய் உள்ள போலர் இல்லாம உள்ள போகும். டிசைன் இல்ல போகத்தே. அதாவது ஒரு டிசைன் இல்லாம உள்ள போகும். மகிமை இல்ல போகத்தே. மகிமை இல்லாமல் உள்ள போகத்தே. கனம் இல்லாமல் உள்ள போகும். அதுல வந்துட்டீனா ஆனால் ஒரு நாள் அப்பா இயேசு உலகின் என் அப்பா இயேசுக்குள்ள நான் இருக்கும் பொழுது மகிமையாக இருந்து பார்த்தேன். மகிமையாய் நான் எழுந்து வருவேன்.
நம்பிக்கை நம்ம அந்த நம்பிக்கை தான் நம்ம கிட்ட இருக்கு காத்துக்காக அவர் அந்த நித்திய நிரந்தரத்திற்குள்ளே நம்மை அழைத்து செல்ல வேண்டும். ஆழ்மே தத்துவ பிரீத்தி அசாந்த குண அசமிசுவ குண பிரீத்தி மன குண அதே ஒரு கேரக்டர் ஒன்றுகொண்டு நாம் வெயிட் பண்ண தாழ்மை அன்பு சமாதானம் மன்னி குணம் கர்த்தருடைய சகல குணங்களையும் பொறிந்தனவர்களாய் நாம் நாமும் காத்துக் கொண்டிருப்போம். சாதாரணமாய் இருந்த ஒரு மனுஷன் ஈக இப்போ சூப்பர்மேன் சூப்பர்மேன் யாராகிறது சூப்பர்மேன் யார் அந்த சூப்பர்மேன் சூப்பர்மேன் அவர் ஏற்கனவே சூப்பர்மேன் தான் சூப்பர்மேன் சூப்பர்மேன் அப்படியே சாயங்காலம் 4 மணிக்கு ஒரு நாள் புரியுது மாறுபம் பெற்று சொல்லுங்க அப்பா என்ன சாதாரணமான மனுஷனா இருக்க கூப்பிடல தேவையான காரியங்கள் எல்லாம் செய்யலாம்
ಅದ್ರೆ ಭಯ ಪಡಬೇಡ್ರಿ, ಭಯಪಡಾದೀಂಗ. ನೀವು ಸೂಪರ್ ಮ್ಯಾನ್, ನೀವ್ ಸೂಪರ್ ಮ್ಯಾನ್. ಅಪ್ಪ ನೋಡಿ, ನೀವ್ ಸೂಪರ್ ಮ್ಯಾನ್, ನೀವು ಸೂಪರ್ ಮ್ಯಾನ್. ಅಪ್ಪ ಏಸು, ಅಪ್ಪ ಏಸು ಇವನ್ನ ಮೇಲಕ್ಕೆ ತರ್ತ, ಉಂಗಳ ಮೇಲ ಕೊಂಡು ಬರ. ಅದ್ರ ನೋಡಿ ಮೇಲಕ್ಕೆ ತರ್ತ, ಮೇಲೆ ಕೊಂಡು ಬರ. ಎಲ್ಲ ನಿಂತ್ಕೊಳ್ಳ, ಎಲ್ಲ ನಮ್ಮ ಹೇಳಿದ ನಿಪ್ಪು. ಅಪ್ಪ ಏಸು, ಅಪ್ಪ ಏಸು ನನ್ನ ಮೇಲಕ್ಕೆ ತರ್ತ, ಎನ್ನ ಮೇಲೆ ಉಯರ್ತೀರ. ಓಕೆ, ನಿಮ್ಮನ್ನ ತರ್ತಾರ ಇಲ್ವೋ, ಉಂಗಳ ಉಯರ್ತಾರೋ ಇಲ್ಲಿಯೋ, ನನ್ನ ತರ್ತಾರೆ. ಎನ್ನ ಉಯರ್ತ ಹೋಗ್ರ, ನಾನು ನಂಬ್ತೇನೆ, ನಾನು ನಂಬ್ರೆ. ನೀವ್ ನಂಬಿದ್ರೆ, ನಿಂಗೆ ನಂಬಿನ, ನಿಮಗೂ ಅದೇನೆ, ಉಂಗಳಕ್ಕೂ ಮಾತಾಡ. ಪಕ್ಕದ ನೋಡಿ, ನಿಮಗೂ ಅದೇನೆ, ಪಕ್ಕದ ಪಾಸ ಉಂಗಳ ಮಾತಾಡ. ಆಮೆನ್. ಓನ್, ನಿನಗೂ ಅದೇನೆ, ಉಂಗಳಕ್ಕೂ ಮಾತಾಡ. ನಿಮಗೂ ಅದೇನೆ, ಉಂಗಳಕ್ಕೂ ಮಾತಾಡ. ನಿಮಗೂ ಅದೇನೆ, ಉಂಗಳಕ್ಕೂ ಮಾತಾಡ. ಮೇಘರಲ್ಲಿ ರಾಜನಲ್ಲಿ ದೇವನ್ನ ಎದುರುಕೊಳ್ಳೋದಕ್ಕೆ ಆಂದವರ ಸಂಧಿಕೆ ಆಯ್ತ ಮಾಡ್ತೀನಿ. ಶ್ವಾಸ ಗಂಗಾ ರಾಜ ಯೇಸು ಬರುವ ನನ್ನ
Yeah.